மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பசுமை வீடு கார்டனிங். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம், கோவிட் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஸ்ப்ரெட்டாக இருக்குது. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம வந்து சேஃபாக வீட்டில் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அண்ட் அது இல்லாமல் வந்து நம்ம ஹெல்த்தை வந்து நம்ம நல்லாவே வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும். அண்டு இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் வந்து முக்கியமான ஒரு ஹேர்பல் மெடிசன் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது ஒன்றுமே இல்லை, நம்ம வீட்டில் டெய்லி நம்ம வந்து வளர்க்குற துளசி தான். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த ராமர் துளசியாக இருந்தாலும் சரி, இல்லை கிருஷ்ணர் துளசியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு துளசி இருந்தாலும் அந்த துளசி வந்து பார்த்தோன்னா அது வந்து ரிச் இன் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் சொல்கிறோம். அது இல்லாமல் வந்து அது வந்து இம்யூன் செல்ஸை வந்து நல்லா வந்து டெவலப் பண்ணோம். ஏன்னா நம்ம உடம்புல T செல்ஸ் வந்து நார்மலாக நல்லா அதிகமாகவே இருந்ததுன்னா நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி தன்மை வந்து ஜாஸ்தி இருக்கும். ஸோ சப்போஸ் எந்த ஆன்டிஜன் நம்ம உடம்புக்குள்ளே வந்தாலும், எந்த ஒரு ஃபாரின் சப்ஸ்டன்ஸ் உடம்புக்குள்ளே வந்தாலும் அது அகெயின்ஸ்டாக ஃபைட் பண்ணுற அளவுக்கு இம்யூனிட்டி இருந்ததுன்னா கோவிடை விட என்ன டைப் ஆஃப் வைரஸாக இருந்தாலும் சரி அது வந்து அஃபெக்ட் ஆகாமல் இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு பவர்ஃபுல் ட்ரிங்க் பற்றி பார்க்க போகிறோம். அதுதான் வந்து இந்த ஒரு நேச்சுரல் ஹெர்பல் ட்ரிங்க். ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம இந்த ராமர் துளசி இருக்குது. ஸோ இந்த ராமர் துளசி இலையை ஒரு சின்ன இந்த அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த இலையை வந்து 1 லிட்ரு தண்ணியில் போட்டுட்டு நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஹனி ஆட் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸாக இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து ஹனியை யூஸ் பண்ணாதீங்க. வெறும் இந்த துளசி இலை கூட வந்து ஃபியூ ட்ராப்ஸ் ஆஃப் லெமன் ஜூஸை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க ஒரு 10 நிமிஷத்துக்கு. அது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அதை நீங்கள் ஃபில்டர் பண்ணுங்கள். ஃபில்டர் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த துளசி டிகாஷனை வந்து டெய்லி மார்னிங் டைம் தான் எடுத்துக்கணும். ப்ரஷ் பண்ணதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட இம்யூனிட்டி லெவல் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஸோ அண்ட் இம்யூனிட்டி லெவல் ஜாஸ்தி இருந்ததுன்னா நம்மளுக்கு எந்த ஒரு நோயும் வராமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் இனியோட டாபிக். ஸோ இதை வந்து எல்லாருமே வந்து வீட்டில் பண்ணணும். அண்ட் இந்த ஹெல்த் ட்ரிங்க்கை வந்து டெய்லி எடுத்துக்கணும். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.